கூட்டாளிகளே, இன்னைக்கு ஒரு நாட்டுப்புற கதை சொல்ல போகிறேன். ஒரு ஈ இருந்துச்சு. ஒரு எறும்பு அந்த ஈ கிட்ட வந்து உன் பேரினான்னு கேட்டுச்சு. அந்த ஈ அது பேரையும் மறந்துட்டு இருந்துச்சு. ஐயோ, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சா சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு அந்த எறும்புக்கிட்ட. அந்த எறும்பு சொல்லிச்சு, உன் பேர் எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறது தான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்ச்சு. ஐயோ, என்ன பண்ணுவேன், யார்கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு, பார்த்துச்சு ஒரு கண்ணுக்குட்டி இருந்துச்சு. அந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட போய், கண்ணுக்குட்டியே கண்ணுக்குட்டியே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லு அப்படின்ச்சு. அது தெரியாதுன்னு சொல்லிடுச்சு. சரி, இவங்க அம்மாகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய், பசுமாடு பசுமாடு, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லு அப்படின்ச்சு. அதுவும் தெரியாதுன்னுச்சு. அந்த மாடு ஒருத்தர் மேய்ச்சி நின்றார், மேய்க்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய், மாட்டுக்காரே மாட்டுக்காரே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுன்னுச்சு. அவரும் தெரியாதுன்னு சொல்லிட்டார். அவர் கையில் மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு கோல் வச்சுருந்தார். அந்த கோலுக்கிட்ட போய், கோலே கோலே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லு அப்படின்ச்சு. அதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுச்சு. அந்த கோல் ஒரு மரத்துலேருந்து வெட்டினு வந்தார் இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட போச்சு. போய், மரமே மரமே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லு அப்படின்ச்சு. அதுவும் தெரியாதுன்னுச்சு. அந்த மரத்தில் ஒரு கொக்கு இருந்துச்சு. அந்த கொக்கைக்கிட்ட போய், கொக்கே கொக்கே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்ல அப்படின்ச்சு. அது தெரியாதுன்னுச்சு. அந்த கொக்கு ஒரு குளத்தில் போய் தண்ணி குடிக்கும். அந்த தண்ணிக்கிட்ட போய், தண்ணியே தண்ணியே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுன்னுச்சு. அதுவும் தெரியாதுன்னுச்சு. அந்த குளத்துக்கு படி இருக்கும். அந்த படிக்கிட்ட போய், படியே படியே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுன்னுச்சு. அதுவும் தெரியாதுன்னுச்சு. படிக்கு அப்புறம் தரை இருக்கும், மண் தரை. அங்கே போய், தரையே தரையே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லு அப்படின்ச்சு. அதுவும் தெரியாதுன்னுச்சு. அந்த தரையில் புல்லுங்க முளைச்சிருந்துச்சு. அந்த புல்லுங்கிட்ட போய், புல்லே புல்லே, என் பேரை மறந்துட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன்ச்சு. அதுங்களும் தெரியாதுன்னுச்சு. அங்கே ஒரு குதிரை அந்த புல்லுங்கள மேய்ஞ்சின்னு இருந்துச்சு. அந்த குதிரைக்கிட்ட போய், குதிரையே குதிரையே, என் பேரை மறந்துட்டேன், உனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுச்சு. அந்நேரம் பார்த்து அந்த குதிரை ஈன்னு கணச்சிச்சு. குதிரை ஈன்னு கணச்சிச்சு இல்லையா, அதை கேட்ட உடனே ஈக்கு அது பேர் ஈன்றது ஞாபகத்துக்கு வந்துடுச்சு. என் பேரை அது பேரை கண்டுபிடிச்சிருச்சு. ஐ, என் பேரை கண்டுபிடிச்சிட்டேன், என் பேரை கண்டுபிடிச்சிட்டேன், என் பேரை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை எப்படி கண்டுபிடிச்சுன்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிருச்சு. கண்ணுக்கிட்ட கேட்டேன், கண்ணு சொல்லலை, மாடுக்கிட்ட கேட்டேன், மாடு சொல்லலை, மாட்டுக்கார கேட்டேன், மாட்டுக்காரு சொல்லலை, கோலை கேட்டேன், கோல் சொல்லலை, மரத்துக்கிட்ட கேட்டேன், மரம் சொல்லலை, கொக்குக்கிட்ட கேட்டேன், கொக்கு சொல்லலை, தண்ணிக்கிட்ட கேட்டேன், தண்ணி சொல்லலை, படிக்கிட்ட கேட்டேன், படியும் சொல்லலை, தரைக்கிட்ட கேட்டேன், தரையும் சொல்லலை, புல்லுக்கிட்ட கேட்டேன், புல்லு சொல்லலை, குதிரைகிட்ட கேட்டேன், என் பேர் கிடச்சிது. என் பேர் ஈ, என் பேர் ஈ, என் பேர் ஈ, என் பேர் ஈ அப்படின்னு மகிழ்ச்சியாக பறந்து போச்சு. சரி, ஈ பேரை மறந்துடுச்சு, குதிரை ஈன்னு கிடச்சிதும் கண்டுபிடிச்சிடுச்சு. நம்ம பேரை மறந்துட்டுன்னு வச்சுக்கா, நம்ம பேரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி எந்த விலங்காவது கத்துதா? அதனால் பேரை மறந்துடாதீங்க.